பிரச்சார பீரங்கி. கொரோனா காலத்திலும் கோடிக்கணக்கான மக்கள் கூடியிருக்கும் கூட்டத்தில் நமது இயக்கத்தின் கொள்கைகளை அண்ணன் கோணங்கி குமாரசிவம் அவர்கள் பேசுவார். கோணங்கி வாழ்க, கோணங்கி வாழ்க. குமாரசிவத்தின் முகம் சந்தோஷத்தில் கோணி போனது. கொரோனாவை எதிர்கொண்ட எம் தலைவி அஞ்சா நெஞ்சி யாருக்கும் தலை குனியா ஜெஸ்ஸி ராணி அவர்களே, அண்ணே கொஞ்சம் இருங்க. கொள்கைகளை இதுவரை விலாவாரியாக விலக்கி வரும் அண்ணனுக்கு வரியிடாத வெல்வெட் துண்டினை அணிவிக்கிறோம். அடுத்த கட்சியோடும் எதிர்கட்சியோடும் என்றும் ஒன்றாத ஒன்றிய செயலாளர்களை, எம் தலைவிக்கு தாம்பாளத்தில் ஆரத்தி கரைத்து வெற்றி திலகமிடும் மகளிர் அணி தங்கங்களை, 20வது வார்டு சார்பாக அண்ணனுக்கு 20 ரூபாய் நோட்டு மாலை அணிவிக்கிறோம். 30வது வார்டு சார்பாக எப்பொழுதும் ஜொலித்துக் கொண்டிருக்கும் வைரமோதிரத்தை அண்ணன் கையில் அணிவிக்கிறோம். வாழ்க தலைவி, அடலேறு சிங்கமே, அதிராத தங்கமே, புதிரான பொற்குளமே, எதிராளிகளை துவைத்தெடுக்கும் வாஷிங் மிஷினே. அண்ணே முடிச்சுக்குங்க. எமது இயக்கத்தினை வேலையில்லா வெட்டி பயல்கள் கொள்கைகளை தெள்ளத் தெளிவாக ஆழமாக விளக்கி ஓய்ந்திருக்கும் கோணங்கி குமாரசிவத்திற்கு இயக்கத்திற்குள் பிரச்சார பீரங்கி பட்டத்தை வழங்குவதில் பெருமைப்படுகிறோம். பலத்த கைத்தட்டல்கள். மேடையில் இருந்திருங்க. ஏம்பா ஆட்டோ, 40வது வார்டில் தண்டச்சோறு தீவட்டி தடியல் கட்சி கூட்டம் மேடைக்கு போப்பா. நன்றி, வணக்கம்.